ஆனாலும் ஒரு கிளி வளர்க்க இவ்வளவு கஷ்டத்தெல்லாம் கொடுக்க கூடாது கைஸ். என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா ரீசெண்டா நம்ம 4 பேர் மியூட்டேஷன் ஃபின்ச்சஸும் 1 பேர் நார்மல் ஃபின்ச்சஸும் வாங்கியிருந்தோம். அதுக்கு போட கேஜ் இல்லாம என் வீட்டுல இருக்க ஒரு சைனா கேஜ்ல தான் நான் அதை போட்டு வச்சிருந்தேன். சரி அப்புறம் அதுக்கு கேஜ் வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு தேடாத இடம் இல்ல, கேட்காத ஆளுகள் இல்ல, யாரை கேட்டாலுமே ஷிப்பிங்ல நெளிஞ்சிரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலேயே நான் வாங்காம ஒரு 2-3 டேஸ் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் மதுரையில் நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போன் போட்டு இந்த மாதிரி ஃபின்ச்சஸ் கேஜ் வேணும்னு கேட்டோன்னே ப்ரோ உங்களுக்கு சேஃப்டியா சென்ட் பண்ணி ஒரு நம்பிக்கை வார்த்தைலாம் கொடுத்தாரு. சரின்னு சொல்லி நம்ம ஃபின்ச்சஸ் கேஜ் ப்ராசஸ் அவர்கிட்டயே கொடுத்துட்டு கேஜ் சூப்பரா பண்ணி பக்காவா பேக் பண்ணி நம்ம ஊருக்கு சென்ட் பண்ணிட்டாரு. கேஜ் வர்றப்ப எந்த விதமான நெளிவும் இல்லாம வந்துச்சு. கூண்டு வாங்குற கையோட பேர்ட்ஸுக்கு ஃபுட் ஃபீடரும் எல்லா ஆங்கிலும் அவர்கிட்டயே ஆர்டர் போட்டேன், பக்காவா வச்சு சென்ட் பண்ணிட்டாரு. கேஜோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 1:1.5. கேஜோட ஃபினிஷிங் எல்லாமே சூப்பரா கொடுத்துருந்தாங்க. கேஜுக்கு ட்ரே செட்டப்போட தான் வாங்கிட்டு இருந்தேன். கூடிய சீக்கிரம் நம்ம ஃபார்மை சீக்கிரமா செட் பண்ணி முடிக்க போறோம். என்னோட ஃபார்ம் அப்டேட்ஸ் உங்களுக்கு அடுத்த வீடியோல காத்துட்டு இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க.